ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபீனிக்ஸ் பேர்ட் சேனல். நம்ம ஃபீனிக்ஸ் பேர்ட் சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய ஃபேக்ட்ஸ் கிடையாது, ஒரு சின்ன ஃபேக்ட்ஸ் தான். கொரோனா வைரஸ் வந்த பிறகு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும் குவாரண்டைன் அப்படின்னா என்னது, 14 டேஸ் குவாரண்டைன், இப்படிலாம் நம்ம அந்த டேர்ம்ஸையே இப்போ தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். ஆனால் அனிமல்ஸ் கூட குவாரண்டைனில் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், அனிமல்ஸ் கூட குவாரண்டைனில் இருக்குது. ஒரு சிம்பான்சியை இப்போ எடுத்துக்கோங்க. சிம்பான்சி கூட்டத்தில் ஒரு சிம்பான்சிக்கு உடம்பு சரியில்லாமல் ஃபீவர் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த சிம்பான்சியை எல்லாருமே சேர்ந்து தனியாக இருக்க இன்சிஸ்ட் பண்ணுவாங்களாம். அது ரொம்ப அடம் பிடிச்சிச்சின்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு அதை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போய் குவாரண்டைனில் வைப்பாங்களாம். அதுக்கு உடம்பு சரியான பிறகு தான் அதை கூட்டத்தோடையே சேர்த்துப்பாங்களாம். அதுக்கப்புறம் ஹனிபீனாலே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது ரொம்ப ஹனியை ஸ்வீட்டாக எடுத்துன்னு வந்து சேர்க்கும். ஆனால் அந்த ஹனிபி கூட்டம் எவ்வளோ பெருசு, அந்த கூட்டத்திலேயே ஒரு சில ஹனிபிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா அதையும் தனித்து தான் இருக்க சொல்லுவாங்களா. அவங்க சொல்ல மாட்டாங்க, இது அதுவாகவே தனியாகவே போயிடுமா. 5 அறிவு இருக்கிற இந்த உயிரினத்துக்கு எவ்வளவு அறிவு கடவுள் கொடுத்துருக்காரு பாருங்க. நம்ம எல்லாருக்கே முன்னாடியே இது குவாரண்டைனில் இருந்திருக்க கற்றுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆண்ட் ரொம்ப ரொம்ப சிறிய விலங்கு, இதுக்கு 5 அறிவுலாம் கிடையாது, 2 அறிவு தான். இந்த 2 அறிவு இருக்கிற இந்த மிக சிறிய உயிரினம் தான் இந்த எறும்பு. இது கூட குவாரண்டைனில் இருக்குமா. இது கூட்டமாக தான் லைனில் போவாங்க. ஒரு நிறைய நீட்னஸ் அப்படின்னு இவங்கள தான் சொல்லுவாங்க. இவங்க கூட குவாரண்டைனில் இருப்பாங்களாம். உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவங்களும் தனியாக தான் போயிருப்பாங்களாம். நம்ம இது வரைக்கும் 3 அனிமல்ஸ் கிடையாது, ஒரு அனிமல், 2 இன்செக்ட்ஸ், ஒரு ஆண்ட், இதெல்லாமே குவாரண்டைனில் இருக்குது. ஸோ ஹியூமன் பீயிங்ஸான 6 அறிவு படித்த நம்மளும் தனியாக இருப்போம், சேஃபாக இருப்போம், வீட்லேயே பத்திரமா இருப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ.